ஹாய் ஹலோ வெரி குட் ஈவினிங் வணக்கம். நான் உங்க சுனிதா மெஹதா, அ ப்ரவுட் சேல்ஸ்மேன். இன்னைக்கு நான் உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்க எல்லாரும் இன்னைக்கு என் கூட சேர்ந்து நம்மளோட மஹேந்திரா டீலர்ஷிப்ல இருக்கீங்க. இன்னைக்கு நாங்க எல்லாரும் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர்பான புது சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக்கை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறோம். ஆமாங்க, நீங்க கேட்கறது சரியான விஷயம் தான். இன்னைக்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்னா புது சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக்கோட ப்ராஃபிட் விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். நம்மளோட புது சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் ஒரு ஸ்டைலிஷான வெஹிக்கிள், அமேசிங் ஒரு சூப்பர் யூனிக் ஸ்டைல் இருக்குங்க, கலர்ஸ் இருக்கு. அதை பத்தி நான் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னா, நம்மளோட புது சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் வந்து ஒரு அற்புதமான நிறைய ப்ராஃபிட் கொடுக்குற ட்ரக்கா உங்களுக்கு வந்து அமைய போகுதுங்க. சோ இது பத்தி நம்ம டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒருத்தரை வந்து நான் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறேன். அவர் யாருன்னு கேக்குறீங்களா? சோ உங்க கூட உங்க டெய்லி உங்களோட மத்தியில இருக்கிற ஒருத்தர் தான். சோ அவர் வந்து நம்ம கூட டிஜிட்டலா கனெக்ட் ஆக போறாரு. அவர் வந்து ஒரு கஸ்டமர். சோ அவரும் உங்களை மாதிரி ஒரு கஸ்டமர் தாங்க. சோ லெட்ஸ் வெல்கம் ராஜு சாரை வந்து நம்ம வெல்கம் பண்ணலாம். இன்னைக்கு அவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. சோ அதை வந்து நம்ம தீர்த்து வைக்கலாம். சோ வெல்கம் பண்ணலாங்களா? ஓகே, ராஜு சார் வந்துட்டாரு. சோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஹேந்திரா சுப்ரோ ட்ரக் பற்றி நிறைய நல்ல ரிவ்யூஸ் வந்து வந்துட்டு இருக்கு மேடம். ஸோ அதுதான் வந்து நான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நேற்று கூட என்னோட மொபைலில் உங்களோட ஒரு ஆடு ஒன்று பார்த்துருந்தேன். ஹையஸ்ட் ப்ராஃபிட் தரக்கூடிய வண்டி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களுக்கு ப்ராஃபிட்டுக்கான லட்டு அதிகமான ப்ராஃபிட் வரும்போது தான் கிடைக்கும். புதிய மஹிந்திரா சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் தருகிறது மிக அதிக ப்ராஃபிட். நீங்கள் இப்போ அதிக ப்ராஃபிட்டுக்கான லட்டை சாப்பிட போறீங்க. கண்டிப்பாக வந்து நான் அதிக ப்ராஃபிட்டை வந்து சாப்பிட்லான்னு தான் இருக்கேன். ஏன்னா நான் ஜஸ்ட்டு அது என்ன அதிக ப்ராஃபிட்னு கேட்ட உடனே வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆடு கொடுத்துருக்கீங்க. தேங்க்ஸ் மேடம். ஸோ இந்த ஆடை பார்த்த உடனே எனக்கு ஒரு மைண்டில் ஒரு கொஸ்டின் வருது மேடம். எப்படின்னா, ஹையஸ்ட் ப்ராஃபிட் தரக்கூடிய வண்டி இதுதான் வந்து நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க மேடம்? அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பா சார், கண்டிப்பா ராஜு சார். நாங்க வந்து இது வந்து வார்த்தை பூர்வமா நாங்க சொல்லல, எழுத்து பூர்வமா வந்து உங்களுக்கு நாங்க ப்ராமிஸ் பண்றோம். சோ நீங்க ஒருவேளை இந்த ஹையர் ப்ராஃபிட் எடுக்க முடியல, சோ ஃபெயில் பண்ணிட்டீங்க, எடுக்க முடியலன்னா உங்களோட வண்டியை வந்து நாங்க திருப்பி எடுத்து சோ வி டேக் பேக் யுவர் ட்ரக். சோ இதை வந்து நாங்க எழுத்து பூர்வமா கொடுக்குறோம். சோ வார்த்தை பூர்வமா சொல்லல. இந்த கேரண்டி லோகோ வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் சார். அதிக ப்ராஃபிட் இல்லை என்றால் உங்கள் வண்டி வாபஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. எப்படி மேடம் இது பாசிபிளான எனக்கு சத்தியமாக தெரில. ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது என்ன மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு இது வந்து உண்மையாலுமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா தான் தெரியுது. பட் இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணுவீங்க அப்படின்னு வந்து சொல்கிறது எல்லாமே ஓகே தான். பட் வந்து மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ப்ராஃபிட் எடுத்து கொடுப்பீங்க, அதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ப்ரூஃப் வச்சுருக்கீங்களா? ஆமாங்க. சோ கண்டிப்பா வந்து நான் உங்களுக்கு இத ப்ரூவ் பண்றேன். சோ இது வந்து நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காமிக்கிறேன். இந்த ஆப்ப பாருங்க. இது என்ன ஆப் மேடம்? சோ இது வந்து எங்களோட ஆப்புங்க. சோ இந்த ஆப்ல வந்து நீங்க உங்களோட ப்ராஃபிட்ட கால்குலேட் பண்ண முடியும். நான் உங்களுக்கு அது எப்படின்றது காமிக்கிறேன். நீங்க எவ்வளவு ப்ராஃபிட் இதுல எடுக்கிறீங்க, மத்தவங்கள விட நீங்க எவ்வளவு ப்ராஃபிட் எடுக்கிறீங்கன்றது இந்த ஆப் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். சூப்பர் மேடம். அப்ப நான் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் கெயின் பண்ணுவேங்கிறது இந்த ஆப் வச்சு நீங்க சொல்ல முடியும்னு சொல்றீங்க, கரெக்ட்டுங்களா? ஆமாங்க. சோ இந்த ஆப் வந்து உங்களுக்கு ஈஸியா உங்களோட ப்ராஃபிட்ட வந்து கெயின் பண்ண முடியும். நான் என்ன பண்ணணும்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க உங்களோட மொபைல் நம்பரை வந்து இதுல போடணுங்க. போட்டுட்டீங்களா? அடுத்தது வந்து நீங்க உங்களோட ஓடிபி, உங்க மொபைல் நம்பர் போட்டோடனே உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். சோ அந்த ஓடிபியை இதுல போடணும். ஓடிபியை போட்டு முடிச்சோடனே ஒரு புது ஸ்கிரீன் ஓபன் ஆகுங்க. சோ அந்த புது ஸ்கிரீன்ல நீங்க உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ண வேண்டியிருக்கும். அப்படின்னா நீங்க உங்க கம்பெனி பேர் என்ன, நீங்க எந்த ஊரு, எந்த டவுன், எந்த வில்லேஜ்ல இருக்கீங்க, இந்த மாதிரி உங்க பிசினஸ் பத்தி சில சில விஷயங்கள் ரெலவெண்டான கொஸ்டின்ஸ் தான் கேட்கும். அதை வந்து நீங்க ஆன்சர் பண்ண வேண்டி இருக்கும். ஓகே, பண்ணி முடிச்சிட்டீங்க. இது உங்க ஆப் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பர் மேடம். நீங்க சொன்ன மாதிரி வந்து நானும் ரெடி, ஆப்பும் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா அடுத்ததாக நீங்க வந்து உங்களோட வண்டியின் பேர் அதுல வந்து என்டர் பண்ணுங்க. பிரசன்ட் நீங்க எந்த வண்டி யூஸ் பண்றீங்களோ அந்த வண்டியின் பேர் போடணும்.
சோ நம்ம ராஜு வந்து இப்ப பிரசன்ட் வண்டி என்னன்னு யூஸ் பண்றது அது வந்து அவர் அதை டைப் பண்றதுல பிஸி ஆயிட்டாரு. இப்போ நீங்க நம்மளோட ஃபேஸ்புக் அண்ட் லைவ் கஸ்டமர்ஸ், யூடியூப் லைவ் கஸ்டமர்ஸ், நீங்க உங்களோட வண்டி பிரசன்ட் என்ன வண்டி யூஸ் பண்றீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. சீக்கிரமா போடுங்க. நான் இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்பேன். சில கேள்விகளுக்கு உங்களுக்கு பரிசும் இருக்கு. சோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபாஸ்டா ஆன்சர் பண்ணுங்க. நம்ம ரொம்ப நேரம் எடுக்க வேண்டாம். பிகாஸ் தேர் ஆர் லாட்ஸ் ஆஃப் பிரைசஸ் டு வின். சோ ப்ளீஸ் டோன்ட் மிஸ் இட். வின்னர்ஸ் வந்து நாங்க கடைசியில தான் அனௌன்ஸ் பண்ண போறோம். இந்த ஷோ முடிக்கும் போது நாங்க அனௌன்ஸ் பண்ண போறோம். சோ stay back with us and enjoy the show. மேம் நான் என்னோட ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஓகே குட் ராஜு. சோ இப்ப சார் இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லணும் சார். சோ அசம்ஷன்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் அது வந்து எல்லாரும் ஆல்ரெடி இருக்கிறது. சோ எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை பத்தி தான் இப்ப நம்ம வந்து பேச போறோம். நான் என்ன சொல்றேன்னா இப்போ நீங்க வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் சோ ஒரு நாளைக்கு பர் லிட்டர் நீங்க எவ்வளவு இருக்கும் சாதாரணமா பாத்தீங்கன்னா 90 rupees 99 rupees இருக்கும். இல்ல லேட்டஸ்ட் பிரைஸா இருக்கலாம், இல்ல அதுக்கு அடுத்து வர புது பிரைசஸா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். பிரைஸ் எப்ப வேணா மாறும். அண்ட் அந்த மாதிரி நீங்க பர் லிட்டர் யூஸ் பண்ணுவீங்க. அண்ட் அப்ராக்சிமேட்டா ஒரு 20 to 25 days நீங்க வந்து ஒரு மந்த்துக்கு வண்டி ஓட்டுவீங்களா ராஜு சார்? மேடம் அப்படி அப்ராக்சிமேட்டா இவ்வளோ நாள் தான் ஓட்டுவேன் அப்படின்னு வந்து இது சொல்ல முடியாது மேடம். ஏன்னா கால்குலேட் பண்ணதில்லை. ஒரு 25 நாள் ஓட்டுவேன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மாசத்துக்கு. ஓகே சார். அப்போ நீங்க வந்து நம்ம 20ல இருந்து 25 நாள் நான் கணக்கு வச்சுக்கிறேன். நீங்க அப்போ ஒரு நாளைக்கு ஆவரேஜா எவ்வளவு ட்ரிப் ஓட்டுவீங்க சார்? மேடம் நீங்க அந்த ட்ரிப்ஸ்ன்னு சொல்றது வந்து எவ்வளவு ரவுண்டு பிக்கப் ட்ரிப் தானே கேக்குறீங்க? அதானே கேக்குறீங்க ரவுண்டு? ஆமா சார். ட்ரிப்ன்றது நான் ரவுண்ட் தான் மீன் பண்றேன். மேடம் அப்படி ஒரு நாளைக்கு இவ்வளோ ட்ரிப்ஸ்ன்னு நாங்கள் கால்குலேட் பண்ணது கிடையாது. ஏன்னா நான் கால்குலேட் பண்ணுறதுக்கு நமக்கு டைமும் கிடையாது. ஏன்னா நமக்கு ஒர்க்கு வரும், ஒர்க்கு பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஓட்டினா பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக வேணால் சொல்லலாம் மேம். ஃபுல் டேல பார்த்தீங்கன்னா ஒரு இதுவரை கவுண்ட் பண்ணது கிடையாது. ஓகே. அப்போ நான் ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 2, 4, 5, 20 அப்படின்னு வச்சுக்கலாமா சார்? இல்ல அப்படி பொதுவா நான் சொல்ல விரும்பல. நீங்க எப்படி சொல்ல வரீங்கன்னா அஜய் தேவகன் மாதிரி ஆயிருவேன். ஒரு நாளைக்கு நீங்க 20 ட்ரிப் ஓட்டுனீங்கன்னா ஒரு தோராயமா வந்து ஒரு 5 ட்ரிப் அப்படின்னு சொல்லி நீங்க கணக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க வரீங்க. கரெக்டுங்களா? ஆமா சார். அப்போ நான் என்ன பண்றேன்னா ஒரு நாளைக்கு நீங்க வந்து 5 ட்ரிப் எடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சோ 5 ட்ரிப்னா நீங்க வந்து எவ்வளவு டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுவீங்க சார்? ஈச் ட்ரிப் ஒரு ட்ரிப்புக்கு நீங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ் கவர் பண்ணுவீங்க? எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் எடுப்பீங்க? மேடம் ஒரு மினிமம் டு மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் வரையும் ஓட்டுவாங்க மேடம். ஓகே. சோ அப்போ நான் 60 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு 60 கிலோமீட்டர்ஸ் 5 ட்ரிப்ஸ் பர் டே அப்படி நான் என்டர் பண்ணிக்கலாமா? சோ 60 கிலோமீட்டர்னு போட்டுக்கலாமா நானு? ஓகே. சோ இப்போ நம்ம ராஜு வந்து சொல்லிட்டாரு, சார் வந்து சொன்னாரு இந்த மாதிரி நான் 60 கிலோமீட்டர் 5 ட்ரிப்ஸ் பர் டே போறேன்ட்டு. சோ ஆடியன்ஸ் நீங்க சொல்லுங்க, நீங்க வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு ட்ரிப் வந்து போவீங்க? அது எவ்வளவு டிஸ்டன்ஸ் வந்து கவர் பண்ணுவீங்க? ஈச் ட்ரிப் வந்து எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் இருக்கும்? டக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஏன்னா இதை வச்சும் நாங்க சில கேள்விகள் கேட்போம். நீங்க பரிசு வின் பண்ண வேண்டிய சான்ஸ் இருக்கு. சோ டோன்ட் மிஸ். டக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி போட்டுருங்க. மேடம் ஒரு தப்பா நினைக்க கூடாது. ஒரு முக்கியமான ஒரு கேள்வி ஒண்ணு மறந்துட்டேன். அது இந்த இடத்துல கேட்கலாங்களா? தாராளமாக சார். கேளுங்க சார். என்ன உங்க கேள்வி? மேடம் இப்போ நீங்கள் அந்த பெட்ரோல் ப்ரைஸ் எல்லாம் சொன்னீங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு வண்டி எடுக்கும்போது ஒரு கஸ்டமர் என்ன மாதிரி ஒரு கஸ்டமருக்கு இருக்கிற பிரதான பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸில் வந்து பிரச்சனை வருதுங்க மேடம். ஏன்னா வண்டியை கொடுக்கும்போது வந்து டைம் சீக்கிரமாக கொடுத்துறேன் சர்வீஸ் பண்ணின்னு சொல்கிறாங்க. அது வண்டி சர்வீஸ் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் டைமுக்கு வந்து எங்களுக்கு வந்து வண்டி திருப்பி கிடைக்கிறது இல்லை. ஸோ இப்படியெல்லாம் ஆகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ட்ரிப்பு வந்து ஸ்பாயில் ஆகுது. அப்படி ஒர்க் வந்து ஸ்பாயில் ஆகும்போது என்னன்னா அந்த ஒர்க்குனால எங்களுக்கு வந்து லாஸ் தான் அதிகமாகுது. அது லாஸ்ட்ல தானே ஆட் ஆகும். இத பத்தி நீங்க எப்படி இது பண்ணுவீங்க? சார் நீங்க வந்து அந்த லாஸ்ன்ற வேர்டே சொல்லாதீங்க. நம்மளுடைய புது மஹிந்திரா சூப்ரோ ப்ராஃபிட் ட்ரக்ல வந்து லாஸ்ன்ற வேர்டுக்கு இடமே கிடையாது சார். என்ன சொல்ல வரீங்க மேடம்? லாஸ் இல்லாம எப்படி மேடம் ஒரு பிசினஸ் நடக்கும்? எப்படி மேடம் ஒரு வண்டி ஓடும்? இட்ஸ் a fact சார். சோ நீங்க இந்த சர்வீஸ் கேரண்டி வீடியோ பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இட்ஸ் a fact. சர்வீஸ்க்கான லட்டு டைம்லி சர்வீஸ் இருந்தாதான் உங்களுக்கு அது கிடைக்கும். அதுக்காக தான் புதிய மஹிந்திரா சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் தருகிறது டைம்லி சர்வீஸிற்கான கேரண்டி. 5 மணி நேரத்துல பெய்ட் சர்வீஸ் இல்லை என்றால் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு 1000 ரூபாய் நஷ்டஈடு. 2 மணி நேரத்துல ஸ்கெட்யூல் சர்வீஸ் இல்லை என்றால் ஒவ்வொரு நாளும் 500 ரூபாய் நஷ்டஈடு. நீங்க இப்போ டைம்லி சர்வீஸிற்கான லட்டு சாப்பிட போறீங்க? இல்ல எனக்கு கொடுத்தா நான் இமீடியட்டா சாப்பிடலான்னு தான் இருக்கேன். என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க
ஒரு கேள்வி கேட்டேன், ஒரு சர்வீஸ் ரிலேட்டட் எப்படி இருக்கும்னு. அதுக்கு வந்து நீங்க இவ்வளோ தூரம் வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து ப்ரூஃபோட காமிச்சிருக்கீங்க. உண்மையாலுமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம். அந்த கேள்வி வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கு. பட் ஆனால் இப்போ என்னன்னா எனக்கு இந்த சர்வீஸோட டென்ஷன் கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஏன்னா வண்டியில சர்வீஸ் பிரச்சனை இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி யாராவது கஸ்டமருக்கு வந்து நீங்க கேரண்டி கொடுத்துருக்கீங்களா? அதை பத்தி ஏதாவது கொஞ்சம் எனக்கு ப்ரூஃப் காமிங்களேன். ஓகே. சோ நம்ம வந்து ராஜு சார் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஃப்ரீ ஆயிட்டாரு. சோ பட் நீங்க இப்போ வந்து டென்ஷன் ஆயிருங்க. ஏன்னா உங்களுக்கான கேள்வி நான் கொடுக்க போறேன். இந்த நேரம் வந்துருச்சு. சோ கொஸ்டின் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. சோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த கேள்விக்கு வந்து நான் 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்க போறேன். இந்த 4 ஆப்ஷன்ல நீங்க வந்து எது சரியான ஆப்ஷனோ, எது சரியான ஆன்சரோ, சரியான பதிலோ நீங்க வந்து டைப் பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல போடணும். ஏன்னா அதுக்கு வந்து நாங்க ரொம்ப நேரம் டைம் கொடுக்க மாட்டோம். அண்ட் இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும்னா டக்குன்னு உங்க போன் எடுங்க. நீங்க வந்து அந்த கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட ஆன்சரை வந்து டைப் பண்ணுங்க. கம்ப்யூட்டர் ஜி, கேன் வி ஹேவ் த கொஸ்டின் ப்ளீஸ்? ஓகே, சோ நம்ம கேள்வி வந்துருச்சுங்க. ஹவு மெனி hours supro profit truck guarantees to complete the entire servicing of the vehicle? நம்ம supro profit truck வந்து எவ்வளவு மணி நேரத்துல நம்மளோட என்டையர் கேரண்டி வந்து கொடுக்குறாங்க, சர்வீசிங் முடிப்போம் அப்படின்னு சொல்லி. சோ அதுக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. 5 மணி நேரம் A, B 6 hours, C 7 hours, D 8 hours. சோ இதுக்கு வந்து சரியான பதில் என்னவோ நீங்க வந்து டக்குன்னு உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. ஃபாஸ்டஸ்ட் ஆன்சர் வில் பி தி லக்கி வின்னர். சோ அதனால மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்ப நேரம் டைம் கிடையாது. டக்குன்னு போட்டுருங்க. ஓகே, சோ லெட்ஸ் see the answer. Computer G, can we have the answer please? ஓகே, கங்க்ராச்சுலேஷன். நம்ம கம்ப்யூட்டர் ஜி வந்து சரியான பதில் கொடுத்துட்டாரு. 5 மணி நேரம். கங்க்ராச்சுலேஷன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சோ நிறைய பேர் வந்து சரியான பதில் கொடுத்திருப்பீங்க. சோ நீங்க சரியான பதில் கொடுத்தீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அப்போ வந்து கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட லைக்ஸ் போடுங்க, உங்களோட ஹார்ட் போடுங்க, அப்புறம் நிறைய இமோஜிஸ் போடுங்க, தம் ஃபிங்கர் போடுங்க, ஒரு ஃபிளவர்ஸ் பறக்க விடுங்க, என்ன வேணா பண்ணலாம். சோ அதனால நீங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்க வின் பண்ணிட்டீங்கன்றத என்ஜாய் பண்ணுங்க. பட் இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம கடைசியில முடிக்கும் போது நம்மளோட கம்ப்யூட்டர் ஜி வந்து யார் யார் வின்னர்ஸ் சொல்லி அவங்களோட நேம்ஸ் வந்து ரிவீல் பண்ணுவாங்க. வின்னர்ஸ் வந்து அப்பதான் நாங்க அனௌன்ஸ் பண்ண போறோம். சோ ப்ளீஸ் ஸ்டே பேக் வித் அஸ். இன் மீன் வைல் நீங்க என்ன பண்ணலாம்னா நீங்க டக்குன்னு உங்க போன் எடுங்க. நீங்க வந்து நம்ம புக்கிங் நம்பர் இங்க போட போறோம். 9600896132. நம்ம மறுபடியும் சொல்றேங்க. 9600896132. கால் பண்ணுங்க, இல்ல எஸ்எம்எஸ் பண்ணுங்க, மிஸ் கால் கொடுங்க. டக்குன்னு புக் பண்ணுங்க. நம்மளுடைய ஸ்வீட்டான லட்டு ஹையர் ப்ராஃபிட் வித் கேரண்டி கொடுக்குறோமே, அதையே மிஸ் பண்ணணும். சோ அதை மிஸ் பண்ணாதீங்க. டக்குன்னு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க வண்டியை. அண்ட் மறுபடியும் நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ண விரும்புறேன். நம்மளோட சூப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் 5 மணி நேரம், வெறும் 5 மணி நேரத்துல உங்களோட என்டையர் வண்டி, உங்க கம்ப்ளீட் வண்டியை வந்து சர்வீஸ் முடிக்கிறாங்க. என்ன ராஜு சார், இப்போ நீங்க சாட்டிஸ்ஃபை ஆயிட்டீங்களா நம்ம சர்வீசிங் பத்தி? இல்லை, 5 மணி நேரத்தில் ஒரு வண்டியை சர்வீஸ் பண்ணி தரல அப்படின்னு நீங்கள் கேரண்டி கொடுக்கும்போது நான் எப்படி சாட்டிஸ்ஃபை ஆகாமல் இருக்க முடியும் மேடம்? இதெல்லாம் தாண்டி நம்ம சுப்ரோவோட வெயிட் கேரிங் பற்றி கொஞ்சம் எனக்கு ப்ரீஃப் கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய காம்படிஷன் இருக்குங்க மேடம் மார்க்கெட்டில். ஏன்னா ஒருத்தர் இல்லைனா ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெயிட் லிஃப்டிங்க்கு எந்த அளவுக்கு இதாக சப்போர்ட்டாக இருக்கும் அதையும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன். கண்டிப்பாக சார், கண்டிப்பா. இந்த வெயிட் லிஃப்டிங், வெயிட் டிஸ்பியூட் வந்து கண்டிப்பா இருக்கதாங்க செய்யும். சோ நம்மளோட பேலோட் கெப்பாசிட்டி இல்ல வெயிட் கேரிங் கெப்பாசிட்டி, இது ரெண்டுமே வந்து இந்த ரெண்டும் வந்து கார்கோ பாக்ஸை டிபெண்ட் பண்ணி இருக்கு. சோ இந்த ட்ரக் வெயிட்டிங் கெப்பாசிட்டி வந்து நம்ம கேரிங் கெப்பாசிட்டி வந்து நம்ம அஜய் தேவகன் சார் உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம். சோ வீடியோ பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். கார்கோ பாக்ஸ் பல வாகனங்கள்ல இருக்கு. ஆனா பெரிய சிந்தனை உள்ளவங்களுக்கு பெரிய கார்கோ பாக்ஸ் தேவை. அதனால தான் புதிய மஹிந்திரா சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக்ல இருக்கு பெரிய கார்கோ பாக்ஸ். எல்லா வாகனங்களும் சரக்கு ஏற்றும். ஆனா அதிக சரக்குனா அதிக பேலோட் ஆகும். அதுக்காக தான் புதிய மஹிந்திரா சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் தருகிறது அதிக பேலோடுக்கான கேரண்டி. உண்மையாலுமே வந்து இது ஒரு அதிக பேலோடு தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கார்கோ பாக்ஸ் வந்து நான் நினச்சேன் ஒரு அளவுக்கு இருக்கும், ஒரு 2 ட்ரிப் எடுக்கிறத 3 ட்ரிப் ஆகும்னு நினச்சேன். இது என்னடான்னா நமக்கு கார்கோ பாக்ஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. எனக்கு ட்ரிப்பு வந்து அதிக டைம் கொண்டு போகிறதுக்கும் இதாக இருக்கும், காஸ்ட் கன்சம்ஷனும் கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அட் த சேம் டைம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் கேரி பண்ணிட்டு போகலாம். கேரிங் கெப்பாசிட்டியும் வந்து நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பரவாயில்ல, இது வந்து இந்த டஃப் காம்படிஷனில் நம்ம சுப்ரோ ப்ராஃபிட் வண்டியை வச்சு நான் வின் பண்ணிடலான்னு தான் நினைக்கிறேன்.
தேங்க்யூ ராஜு சார். நீங்க வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான கஸ்டமர் ஆயிட்டீங்க. இப்போ உங்களோட இம்ப்ரெஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, சோ Facebook, YouTube லைவ் கஸ்டமர்ஸ் நீங்க எல்லாரும் வந்து ரெடி ஆயிடுங்க. நான் அடுத்த கேள்வி உங்களுக்காக கேட்க போறேன். சோ இந்த கேள்விக்கும் நான் 4 ஆப்ஷன் கொடுக்க போறேன். இந்த 4 ஆப்ஷன்ல சரியான பதில் என்னவோ நீங்க வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்ல போடணும். ஃபாஸ்டஸ்ட் ஆன்சர் வில் பி தி லக்கி வின்னர். சோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரம் பதில போடுங்க. அப்பதாங்க நீங்க வின் பண்ண முடியும். ஓகே, நம்ம கம்ப்யூட்டர் ஜியை வந்து கேள்வி கேட்டுடலாம். கம்ப்யூட்டர் ஜி, கொஸ்டின் ப்ளீஸ். ஓகேங்க சார், நம்ம கம்ப்யூட்டர் ஜி வந்து கொஸ்டின் கொடுத்துட்டாரு. புது சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் மேக்ஸி வந்து எவ்வளவு கேரண்டி கொடுக்குறாங்க ஹையர் பேலோட் கெப்பாசிட்டிக்கு? சோ இதுக்கு வந்து நம்ம 4 ஆப்ஷன் கொடுத்திருக்கோம். A 900 கிலோஸ், B 950 கிலோஸ், C 1000 கிலோ, D 1050 கிலோ. இதுக்கு சரியான பதில் என்னவோ இந்த கேள்விக்கு நீங்க உங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நான் சொல்றேன் மறுபடியும், சீக்கிரமா போடுறவங்க தான் லக்கி வின்னர் ஆவீங்க. நம்ம கம்ப்யூட்டர் சீக்கிரமா போடுறவங்க மட்டும் தான் செலக்ட் பண்ணுவாரு. நீங்க யோசிக்க வேண்டாம். உங்க நண்பர்கள் தட்டிட்டு போயிட போறாங்க உங்க பிரைஸ், டக்குன்னு போட்டுருங்க. ஓகே கம்ப்யூட்டர் ஜி, ஆன்சர் என்னன்னு பாத்துடலாமே. கங்க்ராச்சுலேஷன். யாரெல்லாம் வந்து டி 1050 கிலோ தான் சரியான பதில்னு சொன்னீங்களோ வாழ்த்துக்களுங்க. நீங்க சரியா சொல்லிட்டீங்க. தட் இஸ் தி ரைட் ஆன்சர். அண்ட் அடுத்ததாக வந்து உங்களுக்காக நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன். சோ நம்ம அஜய் தேவகனே சொன்னாரு, நம்மளோட ஸ்வீட் லட்டு வந்து ஹையர் ப்ராஃபிட் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம வித் கேரண்டியோட கொடுக்குறாங்க. இது ஏன் நீங்க விடுறீங்கன்னு கேக்குறாரு. சோ அதே தான் நானும் சொல்றேன். சோ டோன்ட் மிஸ் இட். டக்குனு மொபைல் போன் எடுங்க, கால் பண்ணுங்க 9600896132. 9600896132. டக்குன்னு கால் பண்ணுங்க, இல்ல SMS அனுப்புங்க. நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் வண்டி வந்து தள்ளிட்டு போயிடுங்க. அண்ட் இன்னொரு விஷயமும் நான் கண்டிப்பா சொல்லணும், மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் வந்து நம்மளோட பேலோட் கெப்பாசிட்டி 1050 கிலோ பேலோட் கெப்பாசிட்டியோட வருதுங்க. ராஜு சார் எனக்கு தெரிஞ்சு இந்த 1050 கிலோ பேலோட் கெப்பாசிட்டிக்கு ரொம்ப ஹாப்பியா இருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன ராஜு சார்? இல்ல மேடம். உண்மையாலுமே ஹாப்பி தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலா இருக்கிற வண்டிய தாண்டி, இந்த வண்டியில பேலோட் கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகமாவே தான் இருக்குது. நான் நெனச்சேன் ஒரு ஒரு 800 டூ 900 கிலோ தான் இருக்கும் அப்படின்னு நெனச்சேன். 1050 கிலோங்கிறது அதிகமான பேலோட் கெப்பாசிட்டி தான். ஸோ, இப்போ இத பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஹெவி வெயிட் அண்ட் ஃபெதர் வெயிட் இதெல்லாம் பத்தி பேசும்போது, இன்னொரு கொஸ்டினும் எனக்கு கேட்கணும்னு தோணுது மேடம். அதையும் நானு கேட்கட்டுங்களா? தாராளமாக நீங்க வந்து கேள்வி கேட்கலாம். நான் ஆன்சர் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். நீங்க பெரிய கேள்வி கேட்டாலும் சரி, சின்ன கேள்வி கேட்டாலும் சரி, நீங்க கேட்கிற எந்த விதமான கேள்விக்கா இருந்தாலும் நான் பதில் கொடுக்கறதுக்கு தயார். நன்றி மேடம். என்னோட கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுப்ரோ ட்ரக்ல பெரிய கார்கோ பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நெறைய வெயிட் வந்து கேரி பண்ணலாம். அப்படின்னு பார்க்கும்போது, அதோட லீவ் ஸ்ப்ரிங் வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரார்டினரியா ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லைங்களா? ஸோ ஒரு வேளை அந்த லீவ் ஸ்ப்ரிங் வந்து எக்ஸ்ட்ரார்டினரியா ஸ்ட்ராங்கா இல்ல, கொஞ்சம் தரம் குறைவா இருந்ததுன்னா என்ன பண்ணலாம்? சோ நீங்க ஏன் வெறும் லீவ் ஸ்ப்ரிங் பத்தி மட்டும் யோசிக்கிறீங்க? அதையும் தாண்டி இன்னும் நெறைய விஷயங்கள் இருக்கு. சோ நான் இப்ப உங்களுக்கு டயர் வீடியோ காமிக்கிறேன். நீங்க அத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டயர்ஸ் மற்றும் பட்டை எல்லா வாகனத்திலும் இருக்கு. ஆனா பெரிய டயர்ஸ் மற்றும் அதிக பட்டைகள்னு வரும்போது புதிய மஹிந்திரா ப்ராஃபிட் ட்ரக்ல பெரிய டயர்ஸ், அதிகமான பட்டைகள் மற்றும் அதிக கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கு. இது தருது எல்லா விதமான சாலைகளிலும் கனமான சரக்கேற்றி செல்லும் திறன். அடேங்கப்பா! பெரிய டயர்ஸ், அதிக பட்டைகள், அது இல்லாம கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்கு அப்படின்னு வந்து அஜய் தேவ்கனே அவரே சொல்லிட்டாரு. இதுக்கு மேல பெருசா எனக்கு இதுல கேட்கறதுக்கு வேற எதுவும் இல்லைங்க மேடம். ஏன்னா இந்த கார்கோ பாக்ஸ்ல அதோட வெயிட்டுக்கு ஈக்குவலா வந்து நம்ம லோடு ஏத்திட்டு போயிருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அப்படி வரும்போது நாங்க நிறைய விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பட் இதுல வந்து அந்த டிஃபிகல்ட்டிஸ்லாம் வராது அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்றேன். உண்மையாலுமே ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லாவும் இருக்கு. தேங்க்யூ ராஜு சார். சோ ப்ராஃபிட் வெறும் ப்ராஃபிட் மட்டும் இல்ல, நிறைய பரிசுகளும் நாங்க கொடுக்க போறோம். சோ Facebook அண்ட் YouTube லைவ் கஸ்டமர்ஸ் நீங்க வந்து ரெடி ஆயிடுங்க. அடுத்த கேள்விக்கு நேரம் வந்துருச்சு. சோ கம்ப்யூட்டர் ஜி, கொஸ்டின் ப்ளீஸ். நம்மளோட அடுத்த கேள்விக்கும் நம்ம இங்க 4 ஆப்ஷன் கொடுக்குறோம். சோ நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் ஃப்ரண்ட்ல வந்து எவ்வளவு ஸ்ப்ரிங் பெல்ட்ஸ் இருக்குங்க? சோ how many spring belts does super profit truck have in the front? சோ ஃப்ரண்ட்ல. சோ அதுக்கு வந்து 4 ஆப்ஷன் கொடுத்திருக்கோம். A 7, B 8, C 5, D 6. சோ A7, B8, C5, D6. சோ இதுல வந்து 4 ஆப்ஷன்ல எது சரியான பதிலோ டக்குன்னு ஆன்சர் பண்ண ஆரம்பிச்சுங்க. ஓகே, நிறைய பேர் ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சூப்பருங்க. சோ நம்ம வந்து கம்ப்யூட்டர் ஜி கிட்டே ஆன்சரே கேட்டுடலாம். டைமே எடுக்க வேண்டாம். கம்ப்யூட்டர் ஜி, கேன் ஐ ஹேவ் தி ஆன்சர் ப்ளீஸ்?
ஓகே, சோ நம்மளோட கம்ப்யூட்டர் ஜி ஆன்சர் கொடுத்துட்டாரு. B8. கங்க்ராச்சுலேஷன்ஸ். சோ சரியான பதில் கொடுத்த அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களுங்க. சோ நீங்க வந்து உங்களோட சந்தோஷத்தை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஹார்ட், இமோஜிஸ், ஃபிளவர்ஸ் பறக்க விடுறது, இல்ல தம் ஃபிங்கர் போடுறது, உங்களுக்கு நீங்களே கிளாப் பண்ணிக்கிறது, இது பண்ணலாங்க, தப்பே கிடையாதுங்க. சோ நீங்க வந்து டக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க மொபைல் போனை எடுக்க மறந்துடாதீங்க. டக்குன்னு மொபைல் போனை எடுங்க. 9600896132க்கு நம்ம சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக்க உடனே கால் பண்ணி புக் பண்ணுங்க. ஏன்னா லட்டுனா யாருக்குங்க பிடிக்காது? ஹையர் ப்ராஃபிட் வருது, கேரண்டியோட குடுக்குறாங்க. சோ அதோட ஸ்வீட் லட்டு வேற, இது நம்மளுக்கு பார்க்கும் போதே அவ்வளவு அழகா இருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு வண்டியை வந்து உடனே தள்ளிட்டு போயிடலாம் நம்ம. லெட்ஸ் மூவ் ஆன். அண்ட் அது மட்டும் இல்ல, நான் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் வந்து 8 ஸ்ப்ரிங் பெல்ட்ஸோட வருதுங்க ஃப்ரண்ட்ல. சோ இந்த விஷயத்த மறந்துடாதீங்க. சோ நம்ம ராஜு சார் வந்து இந்த விஷயத்துக்காக தான் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருந்தாரு. என்ன ராஜு சார்? இல்லை கரெக்டு மேடம், நான் இந்த விஷயத்த கேட்டேன். ஆனால் இப்போ தெரியுது அந்த விஷயம் நான் கேட்டிருக்க கூடாது, அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இனி ஒரு டவுட்டும் எனக்கு வந்து தோணுது, தப்பா நினைக்க வேண்டாம், என்னடா டவுட்டா கேட்டுட்டு இருக்கானேன்னு. இனி ஒரு டவுட்டும் எனக்கு இருக்குங்க மேடம். தாராளமாக ராஜு சார், நீங்க வந்து உங்களோட கேள்விகள் கேளுங்க. நான் கண்டிப்பாக சால்வ் பண்றதுக்கு நான் இங்கதான் இருக்கேன். இல்லை, ஒரு பெரிய கார்கோ பாக்ஸு அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய வெயிட்டை ஆட் பண்ணுறோம், அடிஷ்னல் ஸ்ப்ரிங் ஸ்ட்ராப்ஸ் இருக்குது, பெரிய டயர் இருக்குது. ஸோ இதெல்லாமே இருக்குது மேடம். வண்டியோட லோடிங் கெப்பாசிட்டி பெருசாக இருக்குது, நிறைய மைலேஜை எடுத்து தருது. ஓகே, ஸோ இப்படி எல்லாம் பண்ணும்போது இதோட கண்டிப்பாக மைலேஜ்னு ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து ட்ராப் ஆகும். ஏன்னா அதிகமாக வந்து நம்ம வெயிட்டை கொண்டு போக மைலேஜில் தான் வந்து எப்பயுமே அடிவாகும். ஸோ அப்போ இந்த வண்டியிலையும் வந்து மைலேஜ் பிரச்சனை இருக்கா? இல்ல சார். சோ கண்டிப்பா நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நோ நீட் டு வரி அபவுட் இட். ஏன்னா இந்த வண்டியில வந்து மைலேஜ்ன்ற ஒரு வார்த்தைக்கே இல்ல. சோ கம்மி மைலேஜ்ன்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. சோ வி ஆர் கிவிங் ஹை மைலேஜ் கொடுக்க போறோம். சோ இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். உங்களுக்கு மைலேஜ் இருக்கான லட்டு அதிகமான மைலேஜ் இருந்தால் தான் கிடைக்கும். அதனால தான் புதிய மஹிந்திரா சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் தருகிறது அதிக மைலேஜ் இருக்கான கேரண்டி. நீங்க இப்போ அதிக மைலேஜ் இருக்கான லட்டை சாப்பிட போறீங்க. சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் வந்து அதிக மைலேஜுக்கான கேரண்டி கொடுக்குன்னு சொல்லி நீங்களும் சொல்கிறீங்க, உங்களோட அஜய் தேவகன் அவரும் வந்து சொல்கிறாரு. அதிகம் மட்டும் இல்லை, ரொம்ப அதிகமான ஒரு மைலேஜை கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி. அதுதான் நான் ஃபஸ்ட்டே நினச்சேன், சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் அப்படின்னா அந்த ப்ராஃபிட்டுக்குன்னு ஒரு வேர்டே வந்து மைலேஜில் நீங்கள் காம்பன்சேட் பண்ணிட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலுமே வந்து உங்களோட இது ஒரு மிகப்பெரிய ப்ராமிஸ்க்கு இதுதான் வந்து ஒரு முக்கிய காரணம்னு நினைக்கிறேன் மேடம். தேங்க்யூ சார். அஃப்கோர்ஸ் சார், நாங்க வந்து அதிகமான மைலேஜ் கொடுக்குறோம். சார் நீங்க ஒன்ஸ் ஒரு அதிகமான மைலேஜ் உங்க வண்டி மூலியமா எடுக்கிறீங்கனாலே நீங்க வந்து அதிகமான ப்ராஃபிட் எடுப்பீங்க. எப்படி சொல்றேன்னா, இந்த இந்த கால்குலேஷனை பாருங்களேன். சோ நீங்க வந்து யூ இன்க்ரீஸ் யோர் ப்ராஃபிட். சோ நீங்க உங்க ப்ராஃபிட்டை இன்க்ரீஸ் பண்ணும்போது ஹையர் மைலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கும். சோ ஈவன் நீங்க வந்து 5 ரவுண்ட் போறீங்க, ஒரு நாளைக்கு வந்து 60 கிலோமீட்டர் போறீங்க, இதை நம்ம கால்குலேட் பண்ணா 23.30 கிலோமீட்டர் பர் லிட்டர் வந்து நீங்க வண்டி ஓட்டுவீங்க. சோ ஒரு ஒரு ட்ரிப்புக்கு வந்து நீங்க இவ்வளவு கிலோமீட்டர்ஸ் வந்து நீங்க மைலேஜ் எடுக்கிறீங்க இல்லைங்களா? சோ அப்படி இருக்கும்போது நீங்க வந்து தாராளமாக அதிகமான ப்ராஃபிட் எடுக்க தானே போறீங்க. இல்லை கரெக்டு தான் மேடம், அதிகமான ப்ராஃபிட் எடுக்கிறத தாண்டி இப்போ இருக்கிற டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து சுப்ரோவை பொறுத்தவரையும் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு கேரண்டி கொடுக்குறீங்க. அண்ட் ஆல்சோ வந்து காம்ப்ரமைஸ்க்கும் இல்லாமல் அதுக்கு மேலேயே வந்து நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் வந்து கரெக்டான ஒரு ஆன்சர் கொடுத்து என்ன மாதிரி கஸ்டமர்ஸை நீங்கள் சாட்டிஸ்ஃபையும் பண்ணி வைக்கிறீங்க. ஓகே, தேங்க்யூ ராஜு சார். சோ இப்ப வந்து நான் மறுபடியும் ராஜு சார் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு இந்த மைலேஜை பார்த்து. அண்ட் பட் நீங்க இப்ப வந்து நான் உங்களுக்கு உங்களை ஹாப்பி படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. சோ நீங்க வந்து நம்ம ஃபேஸ்புக் லைவ், யூடியூப்ல கஸ்டமர்ஸ் வந்து நான் கேள்வி கேட்க போறேன், உங்களோட பதில வந்து கொடுக்கறதுக்கு ரெடியா இருங்க, போனை வச்சுட்டு ரெடியா இருங்க, கேள்வி கேட்கலாம். சோ கம்ப்யூட்டர் ஜி, கொஸ்டின் ப்ளீஸ். ஓகே, சோ நீங்க சொல்லுங்க, நம்மளுடைய புது சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் மினி வந்து எவ்வளவு மைலேஜ் கொடுக்குது? சோ இதுக்கு வந்து நாங்க பதில் ஆல்ரெடி வீடியோல சொல்லியிருக்கோம். சோ புது சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் மினி கொடுக்குது. ஆப்ஷன்ஸ் 4 ஆப்ஷன் இருக்கு. ஏ 20 கிலோமீட்டர் பர் லிட்டர், பி 23.30 கிலோமீட்டர் பர் லிட்டர், சி 20.94 கிலோமீட்டர் பர் லிட்டர், அண்ட் டி 21.30 கிலோமீட்டர் பர் லிட்டர். சோ இதுக்கு சரியான பதில் என்னவோ நீங்க உங்க கமெண்ட் செக்ஷன்ல டக்குன்னு போட்டுருங்க. சீக்கிரமா போடுங்க, இல்லனா உங்களோட பரிசை உங்களோட நண்பர் எடுத்துட்டு போயிடுவாரு. சரிங்களா? சோ கம்ப்யூட்டர் ஜி, ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? கேன் வி ஹேவ் தி ஆன்சர் ப்ளீஸ்? ஆமாங்க. சரியான பதில் கொடுத்தவங்க
அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் கங்க்ராச்சுலேஷன்ஸ். 23.30 கிலோமீட்டர் பர் லிட்டர். சோ இதுதாங்க சரியான பதில். சோ இந்த பதில் கொடுத்த அத்தனை பேருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்க. ஹேஷ்டாப். சோ நீங்க வந்து என்ன பண்ண போறீங்கன்னா, இப்ப என்ன பண்ணுங்க, டக்குன்னு போன் எடுங்க. நீங்க வந்து டக்குன்னு நம்மளோட எப்படி சொல்றது, கால் பண்ணியோ இல்ல எஸ்எம்எஸ் பண்ணியோ நம்மளோட ஸ்வீட் லட்டு ஹையர் ப்ராஃபிட் கொடுக்குறது வித் கேரண்டியோட வண்டியை வந்து சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் எடுத்துட்டு போயிடலாங்க. எங்க நேரத்தை வீணாக்குறீங்க? 9600-896-132. ஸோ 9600-896-132க்கு கால் பண்ணி வண்டியை வந்து எடுத்துட்டு போயிடுங்க. எதுக்குன்னா நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் மினி 23.30 கிலோமீட்டர் பர் லிட்டர் கொடுக்குதுங்க. அதனாலதான். என்ன சொல்றீங்க ராஜு சார்? அடேங்கப்பா, உண்மையிலுமே வந்து அதிக ப்ராஃபிட் தரக்கூடிய வண்டிங்கிறத தாண்டி அதிக மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்கிற லிஸ்ட்லயும் வந்து நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் வந்து நிக்குது. மேடம், இதெல்லாம் ஓகே. இனி ஒரு கேள்வியும் வந்து நான் கேட்கணும்னு நினைச்சேன். அது இப்ப கேட்கலாங்களா? தாராளமாக ராஜு சார், ப்ளீஸ் கேளுங்க. மேடம், இது எல்லாமே இருக்கு. அதாவது வண்டியோட பேலோடு இருக்கு, அதோட வீல்ஸ் நல்லா இருக்கு, ப்ராஃபிட் நல்லா எடுத்து கொடுக்குது. இதெல்லாம் சரியா இருந்தா அப்போ கரெக்டான பவர் இல்லைன்னா என்ன பண்றது மேடம்? இப்போ எங்களை மாதிரி கஸ்டமர்ஸ் அடிக்கடி பார்த்தீங்கன்னா நம்ம ஹில் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் போறோம் லோடு எடுத்துட்டு. இப்போ அந்த மாதிரி இடத்துல போகும்போது வந்து இந்த வண்டி ஏதாவது பர்ஃபார்மன்ஸ்ல குறைபாடு இருக்குமா? இது அவுட் ஆஃப் கொஸ்டினுங்க. சோ இப்படி ஒரு கேள்வி வந்து நீங்க கவலையே பட வேண்டாம். இந்த பவரோட வீடியோ பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் சார். எல்லா வாகனமும் பவர் தரும். ஆனா அதிக பவர்னு வரும்போது புதிய மஹிந்திரா சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் தருது அதிக பவர். சோ நான் வந்து எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் கொடுத்துட்டேன்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போ நீங்க எனக்கு பதில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எஸ்பி யூடியூப் லைவ் கஸ்டமர்ஸ் வந்து நீங்க இப்ப எனக்கு பதில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ரெடி ஆயிடுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு டக்குன்னு ஆன்சரை வந்து நீங்க உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. கம்ப்யூட்டர் ஜி, கொஸ்டின் கொடுத்துறீங்களா? ஓகே. வாட் இஸ் தி பவர் ஆஃப் சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் மேக்ஸிங்க? ஸோ நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் மேக்ஸிக்கு வந்து எவ்வளோ பவர் இருக்குங்க? ஸோ ஆப்ஷன்ஸ் 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஏ 34 கிலோ வாட்ஸ், பி 34.4 கிலோ வாட்ஸ், சி 35.4 கிலோ வாட்ஸ், டி 36 கிலோ வாட்ஸ். இதுக்கு சரியான பதில் என்னவோ டக்குன்னு உங்க கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி போட்டுருங்க. நீங்க போட்டதுக்கு அப்புறம் தாங்க நம்ம கம்ப்யூட்டர் ஜி யார் வின்னர்னு தேர்ந்தெடுக்க போறாங்க. மீன்வேல் நம்ம வந்து கம்ப்யூட்டர் ஜியை ஆன்சர் என்னன்னு கேட்டுலாம். கம்ப்யூட்டர் ஜி, இதுக்கு பதில் என்னவோ சொல்லிடுறீங்களா? ஓகே, கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்க. வாழ்த்துக்கள். ஐம் சோ ஹாப்பி. பாக்கிறதுக்கே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு போட்டிருக்கீங்க சரியான பதில். 35.4 கிலோ வாட். சி இஸ் சரியான ஆன்சருங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்க. சோ வாழ்த்துக்களுங்க. வின் பண்ணவங்க எல்லாம் நீங்க வந்து உங்க சந்தோஷத்தை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து ஹார்ட்ஸ் போட்டு இல்ல இமோஜிஸ் போட்டு இல்ல ஸ்மைலி போட்டு நீங்க வந்து தெரிவிக்கலாம். அது மட்டும் இல்ல, நீங்க எல்லாருமே ஹையர் ப்ராஃபிட் வர வித் கேரண்டியோட இருக்கிற ஒரு முக்கியமா ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் லட்டு வந்து யாரும் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சோ அதனாலதான் என்ன பண்ணுங்க, டு புக் அவர் சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் நீங்க வந்து உங்க போன் நம்பர் எடுங்க, உங்க மொபைல் எடுங்க. இந்த போன் நம்பருக்கு டைப் பண்ணுங்க 9600-896-132 9600-896-132க்கு கால் பண்ணி வண்டியை புக் பண்ணிடலாம். தேங்க்யூ. சோ நீங்க வந்து நிறைய பேர் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சோ இந்த விஷயத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் மேக்ஸி வந்து அதோட பவர் 35.4 கிலோ வாட்ஸை வந்து கொடுக்குதுங்க. என்ன ராஜு சார், இப்போ நான் சரியான உங்க பதிலுக்கு வந்து ஆன்சர் கொடுத்துட்டேன்னா? இல்லை, நான் வந்து இப்போ கேள்வி தான் தப்பாக கேட்டணும் அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வருது. ஏன்னா நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் அப்படியே கரெக்டாக ஒரு பதிலை கொடுத்துருக்கீங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா மேடம், இப்போ அஜய் தேவகன்ஜி வந்து ஒரு சூப்பர் மேன் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி நம்மளோட சுப்ரோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் வேன் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? நீங்க வந்து சூப்பர் வேன்னு சொல்லாதீங்க, சூப்பர் ட்ரக்னு சொல்லுங்க. இது ட்ரக்குங்க. இது சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக். இது வந்து ட்ரக்குங்க. அடேங்கப்பா, உண்மையாலுமே இது ட்ரக்கு தான். நான் ஏன் வந்து அப்படி சொன்னேன்னா, இந்த வேன் வந்து கொஞ்சம் ரைமிங்கா வருது இல்லையா, அதுக்காக தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப்ரோனாலே சூப்பர் தான். ஏன்னா வந்து நீங்க சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் அப்படின்னு போட்டிருக்கீங்க. சுப்ரோனாலே உண்மையாலுமே வந்து சூப்பர் தான். ஆனா எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் வந்து மெயினான ஒரு கொஸ்டினா இருக்குது. ஏன்னா எல்லா கொஸ்டினுமே ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். பட் ஆனா இந்த கொஸ்டின், வண்டிக்கு வாரண்டி இருக்கும் இல்லையா, அந்த வாரண்டியை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. கண்டிப்பாங்க. வை நாட்? நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பா இதை சொல்லியே தீரணும். வண்டிக்கு வந்து நாங்க ஒரு பெரிய வாரண்டி கொடுக்குறோம். சோ நீங்க இந்த வீடியோவை பார்த்தாலே வந்து உங்களோட டவுட்ஸ் கிளியர் ஆயிடும். வாரண்டியோட வீடியோவை பாருங்க. நீண்ட கால வாரண்டி இல்லாத வாரண்டியே இல்ல. அதனால தான் புதிய மஹிந்திரா சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் தருது 3 வருட அல்லது 80,000 கிலோமீட்டருக்கான நீண்ட வாரண்டி.
சோ இந்த வீடியோ பார்த்த நம்ம Facebook, YouTube லைவ் கஸ்டமர்ஸ் எல்லாருமே ரெடி ஆயிடுங்க. நான் அடுத்த கேள்வி உங்களுக்கு தான் கேட்க போறேன். மறுபடியும் நான் 4 ஆப்ஷன் கொடுப்பேன். அந்த 4 ஆப்ஷனுக்கும் நீங்க ஆன்சர் பண்றதுக்கு ரெடி ஆயிடுங்க. டக்குன்னு அதை பார்த்து ஒரு ஆன்சரை கொடுத்துருங்க. வண்டியோட கேள்வி என்ன? சோ இந்த கேள்வி என்ன? இந்த கொஸ்டினோட கேள்வி, உங்களோட புது சூப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் வந்து எவ்வளவு டென்ஷன் ஃப்ரீயான வாரண்டி கொடுக்குது? ஐ மீன் எவ்வளவு வருஷம் வாரண்டி கொடுக்குது? சோ இதுக்கு சரியான பதில் நீங்க கொடுக்கணும். இதுக்கு நாங்க 4 ஆப்ஷன் கொடுத்திருக்கோம். ஏ 1 வருஷம், பி 1.5 years, சி 2 வருஷம், இல்ல டி 3 வருஷமா? சோ எது சரியான பதில் நீங்க நினைக்கிறீங்களோ அதை வந்து டக்குன்னு டைப் பண்ணி போட்டுருங்க. அண்ட் அது மட்டும் இல்லங்க, நம்ம கம்ப்யூட்டர் ஜி வந்து ஆன்சர் கொடுக்கறதுக்கு ரொம்ப அவளா காத்துக்கிட்டு இருக்காரு. சோ நம்ம கம்ப்யூட்டர் ஜி ஆன்சர் என்னன்னு கேட்டலாம். கம்ப்யூட்டர் ஜி ஆன்சர் சொல்றீங்களா? ஓகே, கம்ப்யூட்டர் ஜி ஆன்சர் கொடுத்துட்டாரு. 3 வருஷம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். நிறைய பேர் வந்து நீங்க சரியான பதில் கொடுத்திருக்கீங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்ங்க. பட் யார் வின்னர்னு நம்ம கம்ப்யூட்டர் ஜி தானே செலக்ட் பண்ண போறாரு. சோ எங்களோட சேர்ந்து இருங்க. நிகழ்ச்சி முடியற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. கடைசியில தான் உங்க பேர் வரப்போகுது. சோ உங்க பேர் வந்தோடனே நீங்களும் நல்லா சந்தோஷமா என்ஜாய் பண்ணி ஜம்ப் பண்ணி ஃபீல் பண்ணலாம். சோ இப்போ வந்து நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க உங்க மொபைல் போன் எடுங்க. 9600 896 130 கால் பண்ணி 132 கால் பண்ணி நீங்க நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக்கை புக் பண்ணி நீங்க மொத்த குடும்பத்தோடையும் நீங்க வந்து லட்டு சாப்பிடுற மாதிரி என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா இது ஹையர் ப்ராஃபிட் கொடுக்குதுங்க வித் கேரண்டியோட. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் வந்து 3 வருஷம் வாரண்டி கொடுக்குதுங்க. என்ன சொல்றீங்க ராஜு சார்? வேற ஏதாவது கேள்விகள் இருக்குங்களா? இல்லை மேடம், எனக்கு வந்து கேள்வின்னு எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் கேட்க இருந்த கேள்வி எல்லாமே நான் கேட்டுட்டேன், ஆல்மோஸ்ட் கேட்டுட்டேன். இப்போ வந்து எனக்கு கேள்வியும் கிடையாது, டவுட்டும் கிடையாது, எனக்கு மைண்டில் வந்து ப்ராப்ளமும் கிடையாது. ரொம்ப கிளியராக இருக்கேன். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் கேட்கணும்னு ஆசைப்பட்றேன் மேடம், கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். நீங்கள் ஆரம்பத்தில் நான் ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கும்போது அந்த ப்ராஃபிட்னு ஏதோ ஒன்று காமிச்சு நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க இல்லைங்களா? அதில் வந்து இப்போ வரையும் நான் எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்திருக்கேன்னு கொஞ்சம் அந்த ஆப்பில் காமிச்சிங்கன்னா ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக. சோ நான் வந்து உங்களோட வாட்ஸ்அப்க்கு வந்து நாங்க அனுப்புறோம். அந்த நீங்க எவ்வளவு ஏர்ன் பண்றீங்கன்றது நாங்க வந்து உங்க வாட்ஸ்அப் அனுப்புறோம். சோ நீங்க வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து 5,79,120 ரூபாய் வந்து 4 வருஷத்துல நீங்க ஏர்ன் பண்ணிருக்கீங்க. சோ 5,79,120 வந்து நீங்க 4 இயர்ஸ்ல ஏர்ன் பண்ணிருக்கீங்க. சோ இது ரொம்ப அற்புதமான விஷயம். அது மட்டும் இல்லைங்க, இதை நாங்க ப்ராஃபிட் செக்கா கூட கொடுக்குறோம் உங்களுக்கு. சோ we are giving it as a profit check. சோ இது வந்து நாங்க செக்கும் உங்களுக்கு கொடுக்குறோம். அடேங்கப்பா, என்ன மேடம் சொல்றீங்க? 4 விஷயத்துல நான் இவ்வளவு 5 லட்சத்துக்கு மேல நான் இது மூலியமா ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணியிருக்கேங்கும் போது கண்டிப்பா இந்த வண்டி ப்ராஃபிட் தரக்கூடிய வண்டி மட்டும்தான் நான் நினைக்கிறேன். சோ நீங்க வந்து கேரண்டியோட கொடுக்குறோம். கிவிங் இட் ஆஸ் a guarantee. சோ இது வந்து நாங்க எழுத்துப்பூர்வமா உங்களுக்கு வந்து கேரண்டியும் கொடுக்குறோம். இல்ல மேடம், உங்களுக்கு கேரண்டிக்கான லட்டு கேரண்டி எழுதி கொடுக்கப்படும் போது தான் கிடைக்கும். அதுக்காக தான் மஹிந்திரா சுப்ரோ ப்ராஃபிட் ட்ராக் கேரண்டி எழுதி தருது. நீங்க எப்போ கேரண்டிக்கான லட்டு சாப்பிட போறீங்க? ஓகே, சோ அடுத்த கேள்வி ஏதாவது இருக்குங்களா ராஜு? இல்ல மேடம், எனக்கு கேரண்டி பத்தி கேட்ட உடனே நான் கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு இந்தாப்பா இந்த வீடியோவை பாரு, கேரண்டி நான் ரிட்டர்னா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அஜய் தேவகனோட வீடியோவை போட்டு என்ன வாய் அடைச்சிட்டீங்க. எனக்கு இப்போதைக்கு எந்த டவுட்டும் இல்லை மேடம். ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டவுட்னு சொல்ல முடியாது, இது வந்து என் மனசுல இருந்து வர்றது. ஏன்னா இப்ப நான் இவ்வளவு நேரம் வந்து கேள்வியா மட்டும்தான் கேட்டிருந்தேன் இல்லையா? இப்ப வந்து என்னன்னா, எனக்கு நம்மளோட சுப்ரோ ஃபேமிலிக்குள்ள என்னையும் வந்து ஒரு மெம்பரா ஆட் பண்ணிப்பீங்களா? இது நான் ரெக்வஸ்டா வைக்கிறேன் உங்ககிட்ட. ஐ நோ நீங்க வந்து இதுதான் கடைசியான கன்க்ளூஷனுக்கு வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களோட வண்டி ரெடியா இருக்கு. அண்ட் இதோ ஹியர் இஸ் யோர் கீ. சோ உங்களோட கீயும் எங்க கூட ரெடியா இருக்கு. நீங்க தாராளமாக உங்களோட சாவியும் எடுத்துக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்ல, உங்களோட நம்மளோட சுப்ரோ ஃபேமிலிக்கு வந்து உங்களை வெல்கம் பண்றதுல ராஜு நாங்க வந்து ரொம்ப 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 சந்தோஷப்படுறோம். we are so happy to welcome you. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க ரிட்டர்ன் கேரண்டி சர்டிபிகேட்டும் கொடுக்குறோம். சோ அதையும் நீங்க தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். ஏன்னா இந்த நாள் வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோட பேக் ஃபுல்லாக ஒரு ப்ராஃபிட்டாக தந்த நாள், தரக்கூடிய நாள், உங்கள் கஸ்டமர்ஸ் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தரப்போகிற நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ரிட்டர்ன் கேரண்டி வந்து இருக்கும்போது வேற என்ன கவலை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். முதல்ல வந்து உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ பொறுமையாக என்னோட கேள்வி எல்லாத்துக்கும் பொறுமையாக வந்து அதுக்கு தெளிவாக வந்து ஒரு பதில் கொடுத்தீங்க. அண்ட் ஆல்சோ வந்து சுப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் ஃபேமிலி எல்லாத்துக்குமே வந்து மனமார்ந்த நன்றி. நன்றி வந்து உங்கள் 2 பேத்துக்கு மட்டும் சொல்லிட்டு நான் வந்து முடிக்க முடியாது இல்லையா? நம்ம கஸ்டமர்ஸ், ஏன்னா இங்கே நான் வரதுக்கு முன்னாடி என்னோட
ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கீழே ஆன்லைனில் வந்து ஜாயின் ஆயிருக்காங்க, கமெண்ட்ஸில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வின் பண்ணுற வின்னர்ஸ்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா வின்னர்ஸ் யாருன்னு சொல்லி மேடம் வந்து கொஞ்சம் நேரத்தில் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த லக்கி வின்னர் யாராக வேணா இருக்கலாம், ஸோ நீங்களா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் சொல்றது என்னன்னா, சுப்ரோ ப்ராஃபிட் அப்படிங்கிறத நீங்கள் நம்பி எடுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன ரகசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ கேள்வி நீ கேட்டியப்பா, அந்த கேள்வியெல்லாம் வந்து நான் கேட்கல. அந்த கேட்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம ஷோரூம்குள்ள வரக்கு முன்னாடியே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். என்ன முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த வண்டியை எப்படியாவது நான் வாங்கியே ஆகணும், அதுக்கான முடிவு எடுத்துட்டு தான் நான் இந்த கேள்வியே வந்து மேடம் கிட்ட நான் வச்சேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து இப்போ வந்து என்னோட மைண்டில் எனக்கு இருந்த கேள்வி எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, அதுக்கான விடையும் கிடைச்சிருச்சு. ஆன்லைனுக்கு வந்து அவங்க கேரண்டி சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து நீ கேள்வி கேட்ட இல்லையாப்பா, அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் இருந்தால் வச்சுக்க, உனக்கு ப்ராஃபிட் வந்து இவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி எல்லாமே வந்து ப்ரூஃபோட காமிச்சாங்க. ஸோ கஸ்டமர் நண்பர்களே, கஸ்டமர்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இமீடியட்டாக அவங்க மேடம் சொன்ன நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டாக இன்றைக்கே வந்து புக்கிங்கை போட்டுருங்க. ஏன்னா நான் வந்து கேள்வி கேட்டனாலே அந்த கேள்விக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும். இப்போ வந்து நான் வந்து ரொம்ப ரொம்ப பெருமையாக வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா மஹேந்திரா சூப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் ஃபேமிலியில் நானும் வந்து ஒரு ரிட்டர்ன் கேரண்டி வாங்கின கஸ்டமராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து நிறைய லாபம் நம்மளுக்கும் வந்து வரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க மூலியமா வரும். இவங்க மூலியமானா நம்ம மஹேந்திரா சூப்ரோ ப்ராஃபிட் ட்ரக் மூலியமா வரும். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம், எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு. தேங்க்யூ சோ மச் ராஜு சார். நீங்க வந்து எங்க கூட சேர்ந்து இன்னைக்கு இந்த ஷோரூம்ல வந்து வந்திருக்கீங்க அண்ட் நீங்க வந்து உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கிட்டீங்க. இதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒன்ஸ் அகைன் ஐ வெல்கம் டு மஹேந்திரா ஃபேமிலி சார். தேங்க்யூ சோ மச். தேங்க்யூ மேம். ஓகேங்க. சோ நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம ஒன்ஸ் அகைன் அவங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஆஸ் வி டிஸ்கஸ்ட் earlier, நம்ம வந்து முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாதிரி உங்க எல்லாருக்கும் நான் வந்து ஸ்பெஷல் ஆஃபர், ஸ்பெஷல் பிரைசஸ் பத்தி நான் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. சோ நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க உங்களுக்காக அண்ட் ஸ்பெஷல் பிரைசஸும் ரிலீஸ் பண்ண போறாங்க. சோ அது என்னன்னு பார்த்தலாம். பட் அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு கவுண்ட் டவுன் கொடுக்கலாங்க. சோ ஒரு பெரிய கவுண்ட் டவுன் கொடுத்தாதான் வந்து அது நம்ம மனசுல நிக்கும். சோ அந்த பிரைசஸ் எல்லாமே மனசுல நிக்கும். சோ கவுண்ட் டவுன் கொடுத்துடலாம். 5, என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லலாங்க. 4, 3, 2, 1 and here we go. So நம்மளோட பிரைசஸ் வந்துருச்சு. சோ நம்ம வந்து அருமையான பிரைசஸ் பார்த்துட்டு இருக்கோம் இங்க. இந்த பிரைசஸ் எல்லாமே வந்து எக்ஸ் ஷோரூம் பிரைஸ்ங்க, தமிழ்நாடுக்கான எக்ஸ் ஷோரூம் பிரைஸ். சோ நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக் மேக்ஸி வந்து எல்எக்ஸ் 6,50,150 ரூபாய். சோ 6,50,150. அண்ட் நம்மளோட சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக்ஸ் மினி எல்எக்ஸ் வந்து 5,73,309 ரூபாய். சோ 5,73,309ங்க. சோ திஸ் இஸ் ஆர் எக்ஸ் ஷோரூம் பிரைஸ் ஃபார் தமிழ்நாடுங்க. சோ அடுத்ததாக நம்மளுக்கு வந்து ஸ்பெஷலா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுக்குறாங்க. அதுவும் இன்னைக்கு புக் பண்றவங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் இது எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். சோ 25,000 ரூபாய் வரைக்கும் தள்ளுபடி இருக்குங்க நம்மளோட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல. அடுத்தது வந்து கன்சியூமர் ஸ்கீம் கொடுக்குறாங்க. சோ கன்சியூமர் ஸ்கீம் வந்து ஆல்மோஸ்ட் 30,000 ருபீஸ்க்கு வந்து நம்மளுக்கு கன்சியூமர் ஸ்கீம் கொடுக்குறாங்க. சோ இப்படி அருமையான வாய்ப்புகள் கொடுக்கும்போது நம்ம ஏங்க அதை மிஸ் பண்ணணும்? டக்குன்னு உங்க மொபைல் போன் எடுங்க. நீங்க வந்து எய்தர் கால் பண்ணலாம், இல்ல எஸ்எம்எஸ் அனுப்பலாம். நீங்க டக்குன்னு கால் பண்ணுங்க. நம்மளோட 960008 961332 சோ 9600896132 96132க்கு டக்குன்னு கால் பண்ணுங்க. அருமையான லட்டுக்கான வண்டி, சோ ஹையர் ப்ராஃபிட் கொடுக்குது வித் கேரண்டியோட. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. சோ ஐ ஹோப் நீங்க எல்லாரும் வந்து கால் பண்ணி புக் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்க, இப்போ நான் வந்து வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. சோ நான் முன்னாடியே சொன்னேன், கடைசியில தான் வந்து நான் வின்னர்ஸ் யாருன்னு போடுவாங்கன்னு சொன்னேன். சோ இப்போ வந்து நம்ம கம்ப்யூட்டர் ஜி வந்து வின்னர்ஸ் யாருன்னு செலக்ட் பண்ணிட்டாங்க. சோ வின்னர்ஸோட பேர்களை பார்த்துடலாம். கம்ப்யூட்டர் ஜி, கேன் வி ஹேவ் தி வின்னர்ஸ் நேம்? கங்க்ராச்சுலேஷன். சோ நம்ம வின்னர்ஸ் வந்து ரெடி ஆயிட்டாங்க. சோ நீங்க என்ன பண்ணுங்க, உங்களோட வின்னர்ஸ் வந்து நீங்க உங்க பேர் இங்க இருக்கு. சோ நீங்க அதை பாத்துருங்க. பார்த்துட்டு நீங்க உங்களோட மொபைல் நம்பரை கமெண்ட் செக்ஷன்ல இம்மீடியட்டா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அதை பார்த்துதான் நாங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்க பரிசை உங்ககிட்ட கொடுக்க முடியும். அதனால மறந்துடாதீங்க. தயவு செய்து வின்னர்ஸ், நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட மொபைல் நம்பரை டக்குன்னு டைப் பண்ணி போட்டுருங்க. ஏன்னா அதை வச்சுதான் நாங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களோட கிஃப்ட் கொடுக்க முடியும். அண்ட் தேங்க்யூ சோ மச் ஃபார் ஜாயினிங். நான் மறுபடியும் சொல்லிடுறேன், நீங்க வந்து உங்க வண்டியை உங்க அருமையான நம்மளோட சூப்ரோ நியூ மஹேந்திரா சூப்ரோ ப்ராஃபிட் ட்ரக்கை வந்து புக் பண்ணணும்னா
கால் பண்ணுங்க இல்ல SMS பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ஸ்கிரீன்ல we will show you the number for booking your vehicle. Thank you so much. 9600896132க்கு கால் பண்ணி வண்டியை வந்து உடனே புக் பண்ணுங்க. அண்ட் இவ்ளோ நேரம் வெரி பிக் தேங்க்ஸ் டு ஆல் ஆஃப் யூ. சோ நீங்க வந்து எல்லாரும் பிஸியான ஆட்கள். இந்த நேரத்துல வந்து நீங்க ஒன்னா ஒரு இடத்துல இருந்து இந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம வெற்றிகரமா நடத்தி கொடுத்திருக்கோம். அண்ட் தேங்க்யூ மஹேந்திரா சூப்பர் ப்ராஃபிட் ட்ரக். நீங்க வந்து ரொம்ப சூப்பர்பான ஸ்கீம்ஸ் கொடுத்திருக்கீங்க, ஆஃபர்ஸ் கொடுத்திருக்கீங்க, அண்ட் அருமையான எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்லாம் கொடுத்திருக்கீங்க. we are so happy. உங்களோட கமெண்ட்ஸை வந்து நீங்க தயவு செஞ்சு உங்க கான்டாக்ட் நம்பரோட இந்த ஸ்கிரீன்ல நீங்க வந்து போடுங்க. நீங்க வந்து அதே மாதிரி வின்னர்ஸ் ப்ளீஸ் give us your mobile number. உங்க மொபைல் நம்பரை போட்டுருங்க இந்த கமெண்ட் செக்ஷன்ல. அண்ட் thank you so much. Please stay safe, be safe, and follow the protocols. Thank you so much. Jai Hind.